நேற்று நாம் பார்த்த பொறவாச்சேரி கோவிலில் இருக்கும் முருகர் சிற்பத்தை பார்த்து அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைந்த அந்த பகுதியின் சோழ மன்னர் இனி இதுபோல் எங்கும் சிற்பம் தோன்றக்கூடாதுன்னு அந்த சிற்பியோட கைகளிலிருந்து கட்ட விரல்களை வெட்டுறாருங்க. இனி எந்த சிற்ப வேலைகளும் நீ செய்யக்கூடாதுன்னு கட்டளையும் இடுறாரு அந்த சிற்பிக்கு. பொறவாச்சேரி முருகர் கோவிலில் இருப்பதை போன்றே ஒரு அழகான உயிரோட்டமான முருகர் சிற்பம் எங்கள் ஊரிலும் வடிவமைக்க வேண்டும் என்று பக்கத்து ஊரான எட்டுக்குடியிலிருந்து அந்த சிற்பிக்கு அழைப்பு வருதுங்க. எந்த சிற்பங்களை செய்ய வேண்டும் என்றாலும் கட்ட விரல்களின் உதவி ரொம்பவே தேவைப்படுங்க. இந்த சிற்பியின் கட்ட விரல்கள் வெட்டப்பட்ட போதிலும் முருகர் மீது கொண்ட ஈடுபாட்டாலும் அன்பாலும் எட்டுக்குடிக்கு நானே வந்து ஒரு சிலையை செய்து முடிக்கிறேன் என்று ஒப்புக்கொள்கிறார் அந்த சிற்பி. முருகரை மனதில் வணங்கியவாறு வேலையை செய்ய தொடங்குறாருங்க சிற்பி. கட்ட விரல்கள் இல்லாத போதிலும் சிரமங்கள் பல ஏற்பட்ட போதிலும் முருகர் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் முருகர் மயில் மீது அமர்ந்த நிலையில் பொறவாச்சேரி உள்ள சிற்பத்தை போன்றே ஒரு அழகான உயிரோட்டமான சிற்பத்தை வடிவமைத்து முடிக்கிறார் அந்த சிற்பி. 6 முகங்களை கொண்ட அந்த அழகான சிற்பமே எட்டுக்குடி முருகர் கோயிலில் இன்று நாம் பார்க்கும் மூலவர். எட்டுக்குடியில் சிலையை வடிவமைத்த பிறகு ஊருக்கு திரும்பி வந்த சிற்பிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தான் கட்டளையிட்டும் கூட பக்கத்து ஊருக்கு சென்று சிற்பத்தை செய்ததால் கடும் கோபம் கொண்டான் சோழ மன்னன். அதன் விளைவாகவே சிற்பியின் கண் பார்வையும் பறிக்கப்பட்டது. தீவிர முருகபக்தரான அந்த சிற்பிக்கு கண் பார்வையும் விரல்களும் பறிபோனதற்கு காரணமே அவர் அழகாக வடிவமைத்த அந்த முருகர் சிற்பங்கள் தாங்க. நம்பிக்கையோடும் உறுதியோடும் கடைசி வரை வழிபட்டால் இழந்ததை மீட்டுக் கொடுப்பான் நம் முருகப்பெருமான். அதற்கு இந்த சிற்பியின் வாழ்க்கையும் ஒரு உதாரணம் தாங்க. மன்னர் வெட்டிய விரல்களும் மன்னர் பறித்த கண் பார்வையும் முருகர் அருளோடு மீண்டும் கிடைக்க பெற்றார் அந்த சிற்பி. இழந்ததை மீண்டும் திரும்பப் பெற அந்த சிற்பிக்கு முருகர் எவ்வாறு அருள் புரிந்தார்? மெய் சிலிர்க்க வைக்கும் இந்த உண்மை சம்பவத்தை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.